ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் 5 நிமிஷத்தில் இட்லி தோசைக்கு எப்படி மாவு அரைக்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 4 கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுக்கிறேன். இப்போ அடுத்து இது கூட அதே கப்பில் 1 கப் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 4 பங்கு அரிசியும் 1 பங்கு உளுந்தும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட 1 ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கழுவியாச்சு. இந்த அளவு கழுவுனதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. குறைஞ்சது 4லேருந்து 5 மணி நேரமாவது ஊற வைக்கணும். அதிகபட்சமாக நீங்கள் 8 மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ நான் ஒரு 6 மணி நேரம் போல் ஊற வச்சுருக்கேன். 6 மணி நேரத்துக்கு அப்புறமா தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு இதை மிக்ஸி ஜாரில் நான் ஆட் பண்ணுறேன். மிக்ஸி ஜாரில் முழுசாக ஆட் பண்ணாதீங்க, ஒரு 3/4 பங்கு அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். இப்போ மிக்ஸி ஜாரை மூடி இதை நல்லா அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரே தான் தண்ணி ஊற்றக்கூடாது. 3லேருந்து 4 நிமிஷம் போல் அரைச்சா போதும், நமக்கு இட்லி மாவு ரெடி ஆயிரும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சாச்சு, இதை வெளியே எடுத்துடலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பேலன்ஸ் இருக்க அரிசியும் அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா மாவும் அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து இது கூட 4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 4 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தீங்க அப்படின்னா சின்ன ஸ்பூனில் 4 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்தீங்க அப்படின்னா உப்பு அளவு கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரெண்டு 3 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாவை நம்ம அப்படியே புளிக்க வச்சோம் அப்படின்னா பொங்கி வெளியில் வந்துடும். அதனால் பாதி அளவுக்கு மாவை நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். நீங்கள் எந்த பாத்திரத்தில் மாவு வைக்கிறீங்களோ அதில் 1/4 பங்குலேருந்து அரை பங்கு வரைக்கும் இருந்தால் தான் உங்களுக்கு பொங்கி வெளியில் வராமல் இருக்கும். இந்த அளவுக்கு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். குறைஞ்சது 8 மணி நேரம் போல் நல்லா இங்கே புளிக்க வைக்கணும். இப்போ எனக்கு நல்லா புளிச்சு வந்திருக்கு. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த அளவுக்கு புளிச்சா தான் உங்களுக்கு இட்லி தோசையோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இட்லி தட்டை எடுத்து எல்லா குழியிலும் எண்ணெய் தடவிக்கிறேன். நல்லா எண்ணெய் தடவுனதுக்கு அப்புறமா இட்லி ஊற்றிக்கங்க. ஒரு கரண்டி மாவை இதில் ஊற்றிக்கலாம். இது மாதிரி இட்லி ஊற்றுனதுக்கப்புறமா இட்லி பாத்திரத்தில் வச்சு மூடி போட்டு 10லேருந்து 15 நிமிஷம் போல் இதை வேக வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா வெளியில் எடுத்து 2 நிமிஷம் போல் ஆற வச்சதுக்கப்புறமா நீங்கள் இட்லி வெளியில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எடுத்துக்கோங்க.
எப்போவுமே நம்ம இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிறதுக்கு அரிசியை உளுந்தையும் தனித்தனியாக ஊற வச்சு கிரைண்டரில் அரைச்சி எடுப்போம். அப்படி அரைச்சி எடுக்கிறதுக்கு நம்ம 1 மணி நேரம் போல் ஆகும். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் வெறும் 5 நிமிஷத்தில் மாவு அரைச்சிடலாம். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.